வணக்கம் மக்களே, ஹெவன் எக்ஸ்ப்ளோரர் சேனல் உங்களை வருக என்று வரவேற்கிறது. இந்த வீடியோட டைட்டில் என்னன்னா கோகர்னா பார்ட் 2. அதாவது நாங்கள் கோகர்னா போயிருந்ததை 2 பார்ட்டாக பிரித்து போடலான்னு முடிவு எடுத்திருந்தோம். போன வீடியோட எண்டில் கேமராமேன் ஜில்லிஃபிஷ் கிட்ட கொட்டு வாங்கினது, கோகர்னாவில் இருக்க டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீச்சஸ், கேவ்லாம் நிறைய பார்த்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த எபிசோடோட எண்டில் நாங்கள் பீச்சில் போய் கரை சேர்ந்ததும் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், எங்கெல்லாம் போயிருந்தோங்கிறத நீங்கள் இப்போது இந்த எபிசோடில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ஃபஸ்ட் பாரடைஸ் பீச்சில் தான் டென்ட் போடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தோம். பட் அங்கே ஆல்ரெடி கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே ஸ்மால் ஹில்ஸ் பீச்சுன்னு ஒன்று சின்னதாக பார்க்க அப்படியே ப்ரைவேட் பீச் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதனால் நம்ம அங்கே டென்ட்டை போடுவோன்னு ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்தோம். கரைக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்னென்னா, ஜெல்லிஃபிஷ் கிட்ட கடி வாங்கின எங்கள் கேமராமேன் ஃபஸ்ட் எய்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் 2 பேர் சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். மீதி 2 பேர் டென்ட் போட ஸ்டார்ட் பண்ணோம். பாரடைஸ் பீச்சுக்கும் இந்த ஸ்மால் ஹில்ஸ் பீச்சுக்கும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இந்த கருப்புக்களுக்கு அந்த சைடு தான் பாரடைஸ் பீச். அது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். நாங்கள் போனப்போ சில கேம்பர்ஸ் ஆல்ரெடி இருந்தாங்க. கேம்பிங்க்கும் இந்த பாரடைஸ் பீச் தான் ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் ஹெவன் எக்ஸ்ப்ளோரரில் எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக அன்எக்ஸ்ப்ளோர் பிளேஸ் தான் நம்ம பண்ணுவோம். அதனால தான் நாங்கள் இங்கே பண்ண முடிவு எடுத்தோம். போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நீங்கள் இந்த பீச்சுக்கு ட்ரெக் பண்ணியும் வரலாம், போட் வழியாக வரலான்னு. உங்களுக்கு 2த்தையும் காட்டணும்னு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, தங்கியிருந்த இடத்துல இருந்து போட்டில் இருந்து கிளம்பி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீச்சஸ், கேவ்ஸ்ன்னு டால்ஃபின்ஸ்லாம் பார்த்துட்டு இங்கே வந்தோம். நீங்கள் உங்கள் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி போட்ஸ்மேன் கிட்ட அதை நீங்கள் முன்னாடியே சொல்லிக்கலாம். அவங்களோட நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அந்த வீடியோக்கான லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். இப்போ மேலே இருக்க ஐ ஐக்கான்லேயும் வரும். அடுத்து நாங்கள் அங்கே இருந்த அழகிய மலைகள் வழியாக ட்ரெக் பண்ணி போக போகிறோம். இந்த ட்ரெக்கோட முடிவு நம்மளை எங்கே போய் முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே போய் விட்டுரும். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி கடலில் செம்மையாக ஆட்டம் போட்டனால எல்லாருக்கும் செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வந்த உடனே மேகி செய்ய ஸ்டார்ட் பண்ணனால பாதி வேலை ஆல்ரெடி முடிஞ்சிருந்தது. அதனால் மேகியை மட்டும் உள்ளே போட்டு கிளற வேலை மட்டும் தான் இருந்துச்சு. செம்மையாக வெளுத்து கட்டணும் மக்களே. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க 2 பேரும் அவங்களோட இளமை பருவத்துக்கே போயிட்டாங்க போல தெரியுது. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா குக் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் போகும்போது குப்பையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அடுத்து வரவங்களுக்கும் சரி, பல வருஷம் ஆனாலும் சரி, அந்த இடம் அப்படியே மாறாமல் அழகாக இருக்கும். நம்மளோட ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 10 to 20 மினிட்ஸ் நடந்தாலே போதும், நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு போய் நம்ம சேர்ந்துடலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த கல்லுக்கு பின்னாடி தான் பாரடைஸ் பீச் இருக்குன்னு. இதுதான் நான் சொன்ன அந்த பாரடைஸ் பீச். இந்த பீச்சுக்கு கேம்பிங் ரொம்ப ஃபேமஸ். இந்த பீச்சிலேயே உங்களுக்கு டென்ட்ஸும் ஆஃபர் பண்ணுறாங்க. இல்லைனா நீங்களே கூட டென்ட்டை இங்கே எடுத்துகிட்டு வந்தோம் போட்டு என்ஜாய் பண்ணலாம். எக்ஸ்ப்ளோரர் மலையேற ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளும் அவர் கூட சேர்ந்து மலையேற வேண்டியது தான். இந்த ட்ரெக்கிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மீடியம் டிஃபிகல்ட்டியாக தான் இருக்கும்னு சொல்லலாம். ஆல்ரெடி மக்கள் நடந்து வந்த பாதையோட தடங்கள்லாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் போனாலே இந்த ட்ரெக்கிங்கை எந்த இடத்துலையும் தொலைஞ்சு போகாமல் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிடலாம்.
இந்த ட்ரெக் ஏன் ஒருத்தன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த இடத்துல இருந்து கிடைக்கிற வியூ பூமிக்கு வெளியில், அதாவது அவுட் ஆஃப் தி வேர்ல்டு வியூன்னு தான் சொல்லணும். கோகர்னாவோட ஒரு மேஜர் பார்ட்டியே உங்களால் இங்கேருந்து பார்க்க முடியும். அதனால தான் பேரடைஸ் பீச் போகிறதுக்கான ட்ரெக்கிங் வழியாக மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. இதோட இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம கோகர்னாவோட ஒன் அண்ட் ஒன்லி ஷிப் பற்றி பார்க்க போகிறோம், அதாவது க்ரூஸ் ஷிப். அதுக்கப்புறம் பீச்சஸ் மட்டும் இல்லாமல் கோகர்னா சுற்றி எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம விசிட் பண்ணலாங்கிறத பிளேசஸ் டு விசிட் இன் கோகர்னான்னு தனியாக ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதில் நம்ம யானா கேவ்ஸ், ஃபோர்ட் அப்படின்னு பல இடங்களில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோலாம் மறக்காமல் நீங்கள் பார்க்கணும்னா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். தயவு செஞ்சு ஹெவன் எக்ஸ்ப்ளோரர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹெவன் எக்ஸ்ப்ளோரர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அன்டில் தி நெக்ஸ்ட் வீடியோ, டாடா பாய். இன்னொன்னு இது